ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்யலான்னு சொல்லி பார்க்கலன்னா சிக்கன் போண்டா செய்யலான்னு இருக்கிறோம். சிக்கன் போண்டா பலவிதமாக செய்வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம், நான் அதுக்கு தேவையான பொருளாக 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். சிறுசாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 100 கிராம் சிக்கன், போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கடலை மாவு இருக்குது. இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா இருக்குது. இப்போ சிக்கன் போண்டாவுக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த சிக்கன் போண்டா ப்ரிப்பரேஷனுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு, சிக்கன், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மஞ்சள், தேவைக்கேற்ப உப்பு, இந்த மீட் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் வந்து ஊற்றிருக்கிறேன். இப்போ இது ஒரு விசில் கொடுத்து இறக்கிடலாம். அப்புறம் வந்து பார்ப்போம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இது சிக்கனும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிடலாம். இதெல்லாம் பிச்சு போட்டு அது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ தட்டில் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், ஆறட்டும்னு சொல்லிட்டு. சரி வாங்க பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாம் நான் பிச்சு போட்டுட்டேன். இப்போ ஒரு பவுலில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம் பாருங்கள். இப்போ நான் வச்சுருக்கேன் இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் இதில் போடுறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை ஷேப் கொண்டு வந்துடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ தேவைக்கேற்ப சின்ன சின்னசாக உருண்டை மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். மாவும் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் டிப் பண்ணி பொரிச்செடுக்க வேண்டியது தான். எண்ணெயும் நான் காய வைக்கிறேன், காஞ்சிட்டு இருக்குது. இது காஞ்ச உடனே எப்படி போடுறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதில் டிப் பண்ணி இதில் போடுறேன், வேகட்டும். அடுத்த ஒரு உருண்டையும் இப்படி போட்டுடலாம். ஒவ்வொன்றா இப்படி போட்டு நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. இது நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கெச்சப்போடு நீங்கள் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்க எப்போவுமே சிக்கன் ரொம்ப விரும்புவாங்க, சின்ன பிள்ளைங்க. அதோட பொட்டேட்டோவும் விரும்புவாங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செய்யறதுனால அதனோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.